இருக்காது. சளி இருந்தா நமக்கு வயிற்றுல பசியே இருக்காது. பசி இல்லாம சாப்பிட அப்படியே உடம்புல ஃபுல்லா சாப்பிடுறதெல்லாம் சளியா கன்வெர்ட் ஆகும். ஸோ நெஞ்சு சளி வரதுக்கு மெயினான காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆர்கன்ஸ்ல இருந்து டக்குன்னு டாக்ஸின்ஸ் பிளட் ஸ்ட்ரீம்ல மிக்ஸ் ஆகும். ஸோ அதுதான் நமக்கு இம்மீடியட்டா இந்த மாரி சளி வந்து தொந்தரவு ஜாஸ்தியா குடுத்து, நெக்ஸ்ட் லெவலுக்கு போறதுக்கு. ஸோ நம்ம சொன்ன மாரி இந்த இனிஷியல் சிம்ப்டம்ஸ நம்ம வந்து சப்ரஸ் பண்றோம்னு வச்சுக்கலாம். சளி வந்து ஒரு 4 வாட்டி பிடிக்குது. 4 வாட்டியும் மாத்திரை போட்டு ஸ்டாப் பண்றோம்னா, அடுத்து காஃப் வந்துரும். அப்புறம் தொடர்ந்து இர்ரெசிஸ்டன்ட் காஃப். ஒரு நல்லா இரும்பிக்கிட்டே இருப்போம் ஒரு 4 மாசத்துக்கு. ஸோ எல்லா டெஸ்டும் எடுத்து பார்ப்போம். அப்பதைக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்ங்கிறனால இதுலயும் பாசிட்டிவ்னு வராது. ஸோ அப்ப அந்த காஃப ஸ்டாப் பண்ணா நெக்ஸ்ட் மெடிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த காஃபை எப்படியாவது தடுத்து நிறுத்துறதுக்கு தொடர்ந்து காஃப் சிரப்ஸ், தொடர்ந்து ஆன்டிபயோட்டிக்ஸ்